ஸோ ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல் போட் டு ஜோர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷல் ரெட் வெல்வெட் கேக் வீட்டிலே, அதுவும் எலக்ட்ரிக் பிளெண்டர் இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போகலாம். ஃபர்ஸ்ட் 2 முட்டை நான் உடச்சி எடுத்துக்கிறேன் ஒரு மிக்சிங் பவுலில். அதுக்கப்புறம் 1 கப் பவுடர்டு சுகர், நார்மல் சுகரை மிக்சியில் நல்லா அடித்து எடுத்துருக்கேன். நல்லா பவுட்ரு பண்ண சுகரை முட்டையோடு நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்து முடிச்சாச்சு. அடுத்தது 1 கப் கெட்டியான கர்டு, தயிர், வீட்டிலே பிறக்குத்தின தயிர். இது நீங்கள் வெளியிலையும் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். 1 கப் தயிர் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் 100 கிராம் வெண்ணெயை நல்லா உருக்கி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் எடுத்துக்கிறோம். அடுத்தது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி கட்டியாக எதுவும் இல்லாத மாதிரி பார்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரெட் ஃபுட் கலர் எடுத்துக்கிறேன் நான், 1 டீஸ்பூன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க எல்லாத்தையும் சேர்த்து. கலர் சூப்பராக வந்திருக்கு, பார்க்கவே நல்லா பிரைட் ரெட் சூப்பராக இருக்குது. அடுத்தது ஒரு ஜல்லடை இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் வீடியோக்காக அந்த ஃபில்டர் எடுத்திருக்கேன். ஜல்லடையில் 1 கப் மைதா மாவை சலித்து எடுத்துக்கோங்க. எப்படியும் அதில் ஜலிக்கிறதுக்கு நாளைக்கு ஆகிடும்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சு. அதனால் நான் ஆஃப் கேமராவில் போய் ஒரு பெரிய ஜல்லடையில் நான் ஜலித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன் நான். ஓகே, ஜலிச்சு முடிச்சாச்சு. இப்போது 1/2 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கொக்கோ பவுடர் 2 டேபிள் ஸ்பூன். கொக்கோ பவுட்ரு கிடைக்கலன்னா நீங்கள் நார்மல் சாக்லேட் வாங்கி மெல்ட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஜலிச்சாச்சு. இப்போது நம்ம ஜலிச்சதும் எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ண வேண்டியது தான்.
மிக்ஸ் பண்ணதும் கலர் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நான் இந்த எல்லோ லைட் ஆஃப் பண்ணி காட்டுறேன். கலர் பாருங்கள், நல்லா எவ்வளோ ஒரு அழகான ஒரு ரெட் கலரில் வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் ஒரு கேக் பேன் எடுத்திருக்கேன். இந்த கேக் பேனில் ஃபஸ்ட்டு நம்ம பட்டரை தடவிடலாம். ஓரங்களில் ஒட்டாமல் வரும். நான் எதுவும் பட்டர் ஷீட்லாம் எதுவும் போடல. நான் அதுக்கு பதில் பட்டரை நல்லா தடவிடலான்ட்டு சொல்லி நான் பட்டர் ஷீட் எதுவும் யூஸ் பண்ணல. ஓகே, நம்ம டின்னில் இப்போது கேக் பேட்டரை ஊற்றியாச்சு. ஒரு 2 தட்டு தட்டி எடுத்துக்கோங்க. எந்த ஒரு பபிள்ஸும் இல்லாத மாதிரி இந்த மாதிரி லைட்டாக ஷேக் பண்ணிட்டு ஒரு 2 தட்டு தட்டிக்கோங்க. அவ்வளோதான். நம்ம ஓவனில் வச்சாச்சு. இப்போ கேக்கை ஓவனை க்ளோஸ் பண்ணிட்டு 180 டிகிரி செல்சியஸ்க்கு 20 மினிட்ஸ்க்கு பேக் பண்ணுறேன் நான். இப்போ நம்ம மேலே க்ரீம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். 100 கிராம் பட்டர் நான் கேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போதே வெளியில் எடுத்து வச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி சாஃப்ட் ஆகிடும். அதோடு நான் பவுடர்ட் சுகர் போட்டுக்கிறேன். நல்லா மிக்சியில் பவுட்ரு பண்ண சுகர் 1 கப் போட்டுக்கிறேன். அதில் இந்த மாதிரி தயிர் சிலுப்புறது எல்லார் வீட்லேயும் இருக்கும். இதை வச்சு நான் சிலுப்புறேன். நல்லா எலக்ட்ரிக் பிளெண்டர் பதில் இதை யூஸ் பண்ணால் உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். பவுடர் சுகர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஒரேடியாக தெரிச்சிடும் நீங்கள் பிளெண்ட் பண்ணும்போது. ஓகே, நம்ம பட்டர் அண்ட் சுகர் ரெடி ஆயாச்சு. அதோட க்ரீம் சீஸ் 200 கிராம் அதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, நம்ம க்ரீம் இப்போது ரெடி ஆயாச்சு. கேக்கும் ரெடி ஆயாச்சு. கேக்கை நான் 3 பீசஸாக கட் பண்ணிக்கிறேன். மேலே அந்த அன்ஈவன் பீஸை மெலிசாவும் மிச்சம் இருக்க பீஸை பாதி பாதி ஈக்குவலாகவும் கட் பண்ணிடுறேன். நல்லா ரெட் கலரில் சூப்பராக வந்திருக்கு கேக். இதை நான் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்தேன். ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு கார்ட்போர்டில் ஃபாயில் பேப்பரை இந்த மாதிரி ஒட்டி கீழே கேக் பேஸ்க்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இல்லை லைட்டாக க்ரீம் தடவி நம்ம கேக் டெக்கரேட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். லைட்டாக க்ரீம் போட்டு ஃபஸ்ட் லேயர் வச்சிடுறேன் நான்.
இதுக்கு மேலே கொஞ்சோண்டு அந்த க்ரீமை தடவிடுங்க. ஃபுல்லாக அப்படியே ஃபுல் ரவுண்டுக்கும் அப்படியே தடவி விட்டுருங்க அந்த க்ரீமை. இதே மாதிரி மேலே அந்த லேயர் வச்சு அதுக்கு மேலேயும் ஃபுல்லாக க்ரீம் தடவிடுறேன். க்ரீமை ஃபுல்லாக தடவியாச்சு. நல்லா ஈவனாக தடவி விட்டுருங்க. அடுத்தது அந்த மேலே தின்னாக கட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த பீஸை நான் தூளாக ஆக்கி கையிலேயே அப்படியே சும்மா தூள் பண்ணிட்டு மேலே தூவி விட்டுடலாம். ஓகே, ஃபுல்லாக தூவி விட்டாச்சு. அடுத்தது ரஃபெல்லோ சாக்லேட் எடுத்திருக்கேன் நான் டெக்கரேட் பண்ணுறதுக்காக. உங்களுக்கு வேறு ஏதாவது சாக்லேட் வச்சு டெக்கரேட் பண்ணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். சும்மா அந்த சாக்லேட்டை அப்படியே சுற்றி வச்சிடுறேன். கைண்ட் ஆஃப் கிண்டர் ஜாய் மாதிரி தான் அது. ஒயிட் கலரில் இருக்கும் அந்த சாக்லேட். அவ்வளோதான், நம்ம ரெட் வெல்வெட் கேக் தயாராகியாச்சு. இந்த வேலண்டைன்ஸ் டேஸ் உங்கள் ஸ்பெஷல் ஒன்னோட நீங்கள் ஜாலியாக இந்த ரெட் வெல்வெட் கேக்கை செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை அழுத்திட்டு போங்க. பாய். உங்கள் எல்லோரையும் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.